அனைவருக்கும் வணக்கம். ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க இந்த ஜிம் ஃபுட்ஸ்ன்னு சொல்லி சில ஃபுட் சப்ளிமெண்ட் எடுத்துக்குவாங்க. இது ஆன்லைன்லேயும் கிடைக்குது, ஜிம்லேயும் கிடைக்குது. இதோட சைடு எஃபெக்ட்ஸ் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜிம்மில் பொதுவாக ஒர்க் அவுட் பண்ணும்போது ப்ரோட்டீன் நிறைய வேணும்னு சொல்லி நான்வெஜ் நாம் சாப்பிடுவோம். சிலர் விட்டமின்ஸ் டேப்லெட்டாவோ சிரப்பாவோ எடுத்துக்குவோம். இது முந்தி இருந்தது. பட் இப்போ அதே ஒரு ஃபுட்டாக இப்போ கொடுக்குறாங்க. அதில் வி ப்ரோட்டீன் ஒன்று இருக்குது. இது மில்க்லேருந்து எடுக்கிறாங்க. இது ஈஸி டு டைஜஸ்ட். இது நம்ம மில்கில் கொஞ்சம் சூடான மில்கில் கலந்து ஒர்க் அவுட் பண்ணி முடித்ததுமே குடிக்கணும். அதுலேயே அவங்க ஸ்கூப் ஒன்று போட்டிருப்பாங்க. அடுத்தபடியாக வி ப்ரோட்டீன்ஸ், ஐ மீன் ஸ்டீராய்டு ப்ரோட்டீன்ஸு. ப்ரோட்டீன் ஃபுட் எல்லாருக்கும் இருக்கும், எல்லா டப்பாலையும் விற்பாங்க. பட் சிலர் அதில் ஸ்டீராய்டு கலந்துருப்பாங்க. ஸ்டீராய்டு இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியே சில சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. ஒரு சிலர் நான் ஸ்டீராய்டல் அப்படின்னு சொல்லி விற்பாங்க அந்த பாக்ஸில். ஆனால் உள்ளே ஸ்டீராய்ட்ஸ் கலந்துருப்பாங்க. இது எடுத்துக்கும் போது மசில் க்ரோத் இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும், பல்க் நல்லாயிருக்கும். தேர்டு கீட்டோன்ஸ். இந்த கீட்டோன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும், ஆக்சலரேட் பண்ணும். இதுவும் ஜிம்மில் விற்கும், ஆன்லைனில் நம்ம வாங்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ்னு சொன்னோம்னா, இந்த வி ப்ரோட்டீன் அது அதிகமாக எடுத்துக்கும்போது ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கிட்னியும் பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னோடய க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒரு பையன் 23 வயசு தான், ஹார்ட் அட்டாக்கில் இறந்துட்டார். இது இப்போது கொஞ்சம் அதிகமாகவே நடக்குது. இந்த வி ப்ரோட்டீன் நம்ம எடுக்கும்போது ஓவர் டோஸ் ஆகும்போது இந்த மாதிரி ஆகுது. அப்புறம் ஸ்டீராய்டு ப்ரோட்டீன்ஸு சப்ளிமெண்ட்ஸு சாப்பிடும்போது ஸ்டீராய்ட்ஸில் கலந்துருக்காங்க. அதை எடுத்துக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸ்ட்ரோக்னால் பக்கவாதம், ஒரு கை ஒரு கால் வாதம் ஆகிடும். ஒரு சிலர் இறந்துருவாங்க. பிபி அதிகமாகும். ப்ளட்டில் உங்களுக்கு இந்த கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாகிடும். கிட்னி பாதிப்படைய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஃபுட்ஸு நீங்கள் வெளியில் வாங்குறத விட திரும்பியும் நாம் பல ஜஸ்ட்டு அந்த ப்ரோட்டீன் நம்ம ஃபுட்லேயே எடுத்துக்கிறது தான் பெஸ்ட்டு. இதோட சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது.